ராஜஸ்தான் மாநிலத்தின் தௌசா மாவட்டத்தில் வேகமாக சென்ற பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ரயில்வே தண்டவாளத்தில் கவிழ்ந்ததில் 4 பேர் உயிரிழந்தனர். ராஜஸ்தானின் தௌசா நகரில் கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள பகுதியில் 30 பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து திடீரென்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அங்குள்ள பாலத்திலிருந்து ரயில்வே தண்டவாளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் 28 பயணிகள் பலத்த காயமடைந்தனர். அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். காயமடைந்தவர்களில் சிகிச்சை பலனின்றி 4 பேர் உயிரிழந்தனர். பேருந்து ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்த நேரத்தில் அதிர்ஷ்டவசமாக ரயில்கள் ஏதும் அந்த வழித்தடத்தில் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விபத்து குறித்து ரயில்வே காவல்துறையினரும் தௌசா போலீசாரும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.